Rs200 பிரேக்கிங் டெஸ்ட் பார்த்துடலாங்க. 60 இருக்கும், இமீடியட் பிரேக்கிங் அடிப்போம். அப்பா நல்லா இருக்குங்க, பிரேக்கிங் நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு சிட்டிக்குள்ளே நார்மல் லிமிட்டில் ஒரு ஆவரேஜ் ஸ்பீடில் ஒரு 30-40 நம்ம போகிறப்ப அந்த பிரேக்கிங் பார்த்துடலாங்க. நல்லா இருக்குங்க. அண்ட் சடன் டார்க்கு பார்க்குறீங்களா, நல்ல டார்க்குங்க. 100 to 0 பார்த்துடலாங்க. 100 வந்துட்டாங்க. பா கீச்சுன்னு ஒரு சத்தங்க பிரேக்கில். பிரேக்கிங் வைஸ் உண்மையிலே வண்டி நல்லா இருக்குங்க. சீரியஸ்லி பழைய வருஷன் எப்படி இருந்துச்சோ அதே அளவுக்கு பிரேக்கிங் இப்போவும் வண்டி நல்லா இருக்குங்க.